Namaste students, have a nice day. Say namaste all of you. Namaste. Today we are going to see EVS. நீங்க என்ன பார்க்க போற நம்ம EVS. EVS என்னக்னே environmental science. EVS என்னது environmental science. இது நம்ம எந்த lesson க்கு பார்த்தோம்? Yes, we see the lesson unit 3. நாம என்ன பார்த்தோம்? Unit 3. Nature's bounty. What we see? Nature's bounty. Okay, abhi enna kene iyarkai nammalku enna na koduthirukku nature's bounty adha first enna paathom leaves paathuma first enna kene paathom leaves paathom indha leaf rubbing la pannirundinga very good super ah irundhathu next flowers paathom flowers kada enna kene paathom very good flowers kada vegetables flowers kada enna paathom vegetables the vegetables name la paathuma kene inga rhymes paathom what is the rhymes I went to the market with my bag to buy tomatoes red and round potatoes big and brown green chilies long and thin fat pumpkins orange and green purple brinjals big and small and drumsticks green and lengthy my bag became heavy I came back home with my basket full everybody smiled idu paathuma kene ओके नेक्स्ट என்ன பார்த்தோம் அதர்க்க வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் வாட் ஆர் தி வேர்ட்ஸ் எஸ் ஸ்மூத் ரஃப் பிக் ஸ்மால் சைஸ் ஷேப் கலர் ஹெவி லைட் டேஸ்ட் வாட்டரி ஹாட் ரவுண்ட் லாங் பிரவுன் ஆரஞ்ச் கிரீன் red purple இதெல்லாம் பார்த்த மக்களே ஓகே இப்போ நம்ம ஒரு வெஜிடபிள் ஷாப் போய் அங்க என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குது அப்படினு பார்த்தோமா நெக்ஸ்ட் ஹியர் ஆர் சம் காமன்லி யூஸ்ட் வெஜிடபிள்ஸ் என்னென்ன வெஜிடபிள் நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கறத பார்த்தோம் ஃபர்ஸ்ட் வாட் ஆனியன் ஆனியன் என்னக்னே வெங்காயம் ஜிஞ்சர் ஜிஞ்சர்னா இஞ்சி garlic garlicனா பூண்டு பீட்ரூட் radish radish enakane mullangi ladies finger na vendaikai okay next different varieties of brinjal over brinjal over color la irukakane brinjal la enakane tamil la kathrikai very good brinjal la enadhu kathrikai next or brinjal or man paatha with the vegetables or man full of vegetable paatham ivarkitta enna enna vegetables irukku nu paakasanuma paathinga yes next we go to the vegetable printing next enna paak porom vegetable printing pagane ladies finger liya vendaka adha piece piece ah cut panni idha or ink la dip panni or note la press panninga indha mari shape ungalku kedaikum seriya endha color ink vena use pannikalam ladies finger eduthe vendaka eduthe cut panni adha indha mari note la vechi press panninga ungalku indha shape kedaikum seriya adhe mari capsicum capsicum na குடை மிளகாய் கேப்சிகம்னா குடை மிளகாய் கேரட் யூஸ் பண்ணி பண்ணலாம் லெமன் யூஸ் பண்ணி பண்ணலாம் பிட்டர் கார்ட் யூஸ் பண்ணி பண்ணலாம் ஓகேவா இட்ஸ் எ ஆக்டிவிட்டி ஃபார் யூ நீங்க உங்க நோட்ல இத ட்ரை பண்ணி பாருங்க ஓகே கண்ணே யூ ட்ரை இட் இன் யுவர் நோட் ஓகே நெக்ஸ்ட் வி கோ டு ஃப்ரூட்ஸ் அடுத்து என்ன பார்க்க போறோம் ஃப்ரூட்ஸ் நவ வி ஆர் கோயிங் டு புக் பேஜ் நம்பர் book page number 97 fruits fruits enakane yes fruits na palangal fruits na enadhu palangal enna kodutranga paakala do you like fruits fruits ungalku pidikumilla yes I also like fruits fruits keep us healthy fruits appo nam eppadi irupoma healthy are for fruits keep us healthy there are many kinds of fruits there are many kinds of fruits fruits la neriya vagaigal irukku fruits ellame nam odambukku romba healthy ah irukum fruits sapta namba aarogyama irukum appdi solranga ipo indha box la words la paathiralam first word ripe ripe ripe
J-U-I-C-Y, juicy. J-U-I-C-Y, juicy. F-L-E-S-H-Y, fleshy. F-L-E-S-H-Y, fleshy. S-M-A-L-L, small. S-M-A-L-L, small. B-I-G, big. B-I-G, big. S-W-E-E-T, sweet. S-W-E-E-T, sweet. S-O-U-R, sore. S-O-U-R, sore. Next one. D-R-Y, dry. F-R-U-I-T-S, fruits. Dry, fruits. என்ன வார்த்தை பார்த்தீங்களே R I P E ரை R I P E ரை ரைட் என்ன கண்ணே இப்ப இந்த காய் பாருங்க இது என்னவா இருக்குது பழுக்காம இருக்குது சரியா இந்த இது வந்து பழுத்து இருக்கு இல்லையா அந்த பழுத்து இருக்குதே அப்படினு சொல்றோம் இல்லையா அதுக்கு பேரு தான் ரை அதுக்கு என்ன பேரு ரை R I P E ரை செகண்ட் வார்த்த ஜூசி J-U-I-C-Y, juicy. நாம் எதுதல்லாக நான் juice போடுவாம். Lemonல juice போடுவாம். Appleல juice போடுவாம். Next, supporta juice. இதல்லா juice போடும்லியா. அந்த தமில்ல இந்த சாத்துக்குடி எப்படி சொல்லாங்களியா. அதல்லா juice போடும்லியா. This is juicy. J-U-I-C-Y, juicy. Juicy நான் அதல்லை நிறியா water இருக்கும் அப்படியின்று. Next one, fleshy. F-L-E-S-H-Y, fleshy. F-L E-S-H-Y, fleshy. Fleshy ना, சாப்பட்டுக்கு நல்ல taste அருக்கும், சதை அதிகமா இருக்கும். அதில் நிரியா, இது இருக்கு. இப்பா, மேங்கோல பாத்தின்னா, இந்த பாட்டுக்கலேகனே, இதுக்கு பெருதான் fleshy. இது என்னது? Fleshy. Next one, small. S-M-A-L-L, small. Small ना, ரும்ப சின்னது. B-I-G, big. Big ना, பெருசா இருக்கது. Next, sweet. S-W-E-E-T, sweet. Sweet ना, இனிப்பா இருக்குது இப்ப என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் ஸ்வீட்டா இருக்கும் மேங்கோ சாப்பிட்ருப்பீங்க ஆப்பிள் சாப்பிட்ருப்பீங்க கிரேப்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் ஸ்வீட்டா இருக்கும் சில சமயம் கிரேப்ஸ் எப்படி இருக்கும் புளிப்பாவும் இருக்கும் நெக்ஸ்ட் சோர் நெக்ஸ்ட் என்னது சோர் S-O-U-R சோர் சோர்னா புளிப்பு இப்ப லெமன் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் லெமனோட டேஸ்ட் சோர் டேஸ்ட் சோர்னா புளிப்பு நெக்ஸ்ட் ஒன் ட்ரை ஃப்ரூட்ஸ் D-R-Y ட்ரை F-R-U-I-T-S, fruits, dry fruits. Dry fruits நாம் காய்ந்த பழங்கள். காய்ந்த பழங்கள் நான் எதுதுக்கனே? நம்ம dates பாத்திருக்குமா? பேரிச்சமன சாப்பிட்டுக்கும் இல்லை. அதே மாறி திராச்சை, உலர் திராச்சை எப்படி சொல்லுவாங்களியா? அதலா வந்து dry fruits. அதலை என்னது? Dry fruits. Okay, மாடி இந்த வர்ச் சிற்பட்லாம் பக்கனே? R-I-P-E, right? J-U-I-C-Y, juicy. J-U-I-C-Y, juicy. F-L-E-S-H-Y, fleshy. F-L-E-S-H-Y, fleshy. S-M-A-L-L, small. S-M-A-L-L, small. B-I-G, big. B-I-G, big. Next one, S-W-E-E-T, sweet. S-W-E-E-T, sweet. S-O-U-R, soul. S-O-U-R, soul. D-R-Y, dry. F-R-U-I-T-S, fruits. Dry fruits. கேட்கின்து பாக்சில்லும் வட்சில் ரிட் பண்டுமாம். இப்பா, நரிய fruits நேம்லை இங்கு புட்துக்காங்க, அல்லா நாம் ரிட் பண்ணலாம். Okay, வாம். First one, M-O-S-T, most. F-R-U-I-T-S, fruits. C-H-A-N-G-E, change. T-H-E-I-R, there. C-O-L-O-U-R, color. W-H-E-N, when. T-H-E-Y, they. R-I-P-E-N, ripen. R-I-P-E-N, ripe படிச்சுமில்லையாக்குனா? அதேதா, ripen. First பரும் நிறைய fruits என்னாகுனா, அது பழுத்த உண்டு அதனுடு color change ஆயிரும். Fruitsல என்னாகும் பழுத்த உண்டு அதனுடு color change ஆயிரும். இப்பு green colorா இருக்கது, அது ripe ஆனும் அந்த color என்னாகும் yellow colorாகும். இல்லை என்னாகும் ரும்ப dark colorா change ஆகும் சரியா change the color when they ripen first one பார்க்கலாம் என்னே M-A-N-G-O mango இது என்ன கண்ணே mango இந்த mango பழுத்த வாட்டி எப்படி இருக்கு பாருங்க see
See the difference. Next paranga. Guava. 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 Guava na enna kene? Koyya palam. Guava na enna de? Koyya palam. Idu koyya kaaya irukrappa idu palutha vaati eppadi irukudhu appdi kuduthirukanga. Next papaya. P A P A Y A papaya. P A P A Y A papaya. Papaya enna kene? Papali palam. Papaya na enna de? Papali palam. Next banana. B A N A N A banana. Banana na vaazhaipalam adu pachaiya irukumbodhu eppadi irukudhu palutha vaati eppadi irukudhu appdi neenga kuduthirukanga. B A N A N A banana. Okay maadi inda words oda read pannalama kada enna enna fruits anga irukkena. First one mango. M A N G O mango. Mango na enna kana maambalam adu kaaya irundha maangai appdi solluvom. Next one guava. G U A V A guava. Guava na कोया पलम. नेक्स्ट वन पपाया. पपाया ना पपाली पलम. बनाना बी ए एन ए एन ए बनाना. बनाना ना वाले पलम. ओके नेक्स्ट बर्गन टी एच ई एस ई दिस ए आर ई आर एस ओ एम ई सम एफ एल ई एस कच वे प्लशी दिस आर सम प्लशी फ्रूट्स एफ आर यू आई टी एस फ्रूट्स प्लशी फ्रूट्स है ना कने இப்ப நாம ஓபன் பண்ணா அது என்ன இருக்கும்னா நிறைய சாப்பிற மாதிரி அதுல பார்ட்ஸ் இருக்கும் சரியா அதுக்கு பேரு தான் ஃப்ளஷி அதுக்கு என்னது ஃப்ளஷி அந்த சதை அப்படிங்கற மாதிரி சொல்வாங்க இல்லையா இந்த பார்ட்ஸ்லாம் இந்த பார்ட்டுக்கு பேரு தான் ஃப்ளஷி இந்த இடம் இருக்குல்ல கண்ணு இதுக்கு பேரு தான் ஃப்ளஷி ஓகே ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க பி ஏ பி ஏ ஒய் ஏ பப்பாயா பப்பாய இஸ் எ ஃப்ளஷி ஃப்ரூட் நெக்ஸ்ட் ஒன் சப்போட்டா எஸ் ஏ POTA Sapota. Sapota apala saapringala kane adu epdi irukum what is the taste of sapota yes it is sweet in taste adu epdi irukum sweet ah irukum next paருங்க ipo enna paatham papaya and sapota these are fleshy fruits next THESE these ARER SOME some JUICY juicy F R U I T S fruits. These are some juicy fruits. Juicy fruits ने क्या नाम? अदर नरिया water substance रखो ना ताय नरिया तन्नी मार रखो अदर ना हमें juice पोट कुड़ी क्लाम लिया अनादा दिख पेरे juicy fruits. First चलें ना कुत्ते कंग बारेंगे lemon. L E M O N lemon. Lemon juice कुड़ी चुकी लगा नाम? इले मच्छी बड़ा juice कुड़ी चुकी लिया? Yes. Next one water. மெலன் வாட்டர் மெலன் நம்ம ஜூஸே போடத் இல்ல அது கட் பண்ணா என்ன ஆகும் அதுல நிறைய வாட்டர் வரும் இல்லையா அதனால தான் அது பேரே வாட்டர் மெலன் அப்படி வச்சிருக்காங்க W A T E R வாட்டர் M E L O N மெலன் வாட்டர் மெலன் நெக்ஸ்ட் ஒன் ஆரஞ்ச் O R A N G E ஆரஞ்ச் O R A N G E ஆரஞ்ச் இதெல்லாம் ஜூஸ் போடுவாங்கல கண்ணே லெமன்ல ஆரஞ்ச்ல இதெல்லாம் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம் இல்லையா It is the juicy fruit. इतने इन्हें पहले juicy fruits. इन्हें पहले इन्हें कन बताओ. First mango, guava, papaya, banana. इधर ला काया एक मोड़ इन्हें stage दिले. एब्री रख दे. पालतवाड़ी अधे इन्हें मारी मारी रख दे. अब इन्हें इधर बताओ. Next fleshy fruits इधर इन्हें बताओ. Papaya and sapota. Next juicy fruits इधर इन्हें बताओ. Lemon, watermelon, orange. Okay, we go to next page. Very good. Next, see page number 98. Next, we go to book page number 98. Book page number 98. See, THESE these, ARER, SOME some. S M A L L small F R U I T S fruits these are small fruits இந்த fruits எப்படி இருக்குமா கண்ணு ரொம்ப ஸ்மாலா இருக்கும் சின்னதா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா நம்ம கிரேப்ஸ் சாப்பிட்டுப்போம் நெல்லிக்காய் சாப்பிட்டுப்போம் இதெல்லாம் என்னது ஸ்மால் fruits ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க கிரேப்ஸ் G R A P S grapes G R A P S grapes நெக்ஸ்ட் ஒன் ஜுஜுபா ஜுஜுபானா என்ன கண்ணு நம்ம இளந்தப்பழம் சாப்பிட்டுக்கும் இல்லையா அதுக்கு பேரு தான் ஜுஜுபா ஸ்பெல் பண்ணலாமா அது J U J U B A ஜுஜுபா அது என்னது
ஜுஜுபானா இலந்தை பழம் இலந்தை பழம் சாப்பிட்டோம் இல்லையா அது பேர் தான் ஜுஜுபா நெக்ஸ்ட் பாரு SOMESM FRUITS fruits ARER BIG big some fruits are big சில ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்கும் பிக்கா இருக்கும் பெரிய சைஸ்ல இருக்கும் அந்த மாதிரி என்ன பாத்துக்கிங்க என்ன கண்ண பாத்துக்கிங்க எஸ் வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் பாத்துக்கிங்களா இட் இஸ் வெரி பிக் இன் சைஸ் another one jackfruit என்னக்கன பலாப்பழம் jackfruit என்னது பலாப்பழம் spelling JACKFRUIT jackfruit பலாப்பழத்துக்கு என்ன பேரு jackfruit it is big in size அது அப்படியே சாப்பிடுமா கண என்ன பண்ணோம் அத கட் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு இத எடுத்து fruit ஐ எடுத்து சாப்பிட முடியா that is jackfruit next one these are some fruits that are sour sour னா என்னக்கன நம்ம சாப்பிடுற சோரா no sour னா புளிப்பு சோர் என்னது புளிப்பு நம்ம பார்த்தோம் இல்லையா s o u r சோர் அப்படினா புளிப்பா இருக்குது இங்க பாருங்க lemon l e m o n lemon next one gooseberry என்னக்கன நம்ம நெல்லிக்காய் சாப்பிடுவோம் இல்லையா இந்த பெரிய நெல்லிக்காய் அப்படி சொல்வாங்க இல்லையா அது பேர் தான் gooseberry அதுக்கு என்ன பேரு gooseberry g o o s e b e r r y gooseberry இதெல்லாம் எப்படி இருக்கு டேஸ்ட் சோர் டேஸ் புளிப்பு டேஸ்ட்ல இருக்கும் நெக்ஸ்ட் s o m e s u m f r u i t s fruits a r e r s w e e t sweet some fruits are sweet ஒரு சில fruits எப்படி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் அத என்ன பார்க்கலாம் மக்களே b a n a n a banana வாழைப்பழம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா அதனோட டேஸ்ட் எப்படி இருக்கும் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் அது என்ன கலர்ல இருக்கும் கண்ணு yes it is yellow in color next yellow colorல மட்டும் தான் banana இருக்குமா green colorலயும் banana இருக்கும் பாத்துக்கிங்களா do you taste it சாப்பிட்டீங்களா அதெல்லாம் very good next custard apple next என்னது custard apple c u s t a r d custard a p p l e apple custard appleனா சீதாப்பழம் சொல்லுவாங்களே கண்ணு அது பேர் தான் custard apple என்னது சீதாப்பழம் next சப்போட்டா s a p o t a சப்போட்டா s a p o t a சப்போட்டா next one these are t h e s e t s a r e r s o m e s u m f r u i t s fruits t h a t that t a s t e taste b o t h both s w e t sweet a n d and s o u r sour இந்த fruits லாம் எப்படி இருக்கா சில சமயம் இனிப்பாவும் இருக்கும் சில நேரம் அது எப்படி இருக்கும் புளிப்பாவும் இருக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல கிரேப்ஸ் எப்படி இருக்கும் ஸ்வீட்டாவும் இருக்கும் சோர் டேஸ்ட்லயும் இருக்கும் அங்க போய் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா GREPS கிரேப்ஸ் கிரேப்ஸ் என்ன டேஸ்ட்ல இருக்கும் ஒரு சில பழம் என்ன ஆகும் புளிக்கும் சிச்சி இந்த பழம் புளிக்கும் அந்த கதை கேட்டிருக்கீங்களா கண்ணே ஒரு ஃபாக்ஸ் வந்து என்ன பண்ணுச்சு மரத்து மேல ஏறி ஏறி அந்த திராட்சையை பொறிக்க பார்த்துச்சு அதை பொறிக்க முடியலன்னா அது என்ன பண்ணுச்சு சிச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சா இந்த கிரேப்ஸ் தான் ஒரு சில கிரேப்ஸ் இனிப்பா இருக்கும் ஒரு சிலது என்ன இருக்கும் புளிப்பா இருக்கும் நெக்ஸ்ட் பைனாப்பிள் நெக்ஸ்ட் என்னது பைனாப்பிள் PINEAPPLE பைனாப்பிள் அப்படியே என்ன பைனாப்பிள்னா அன்னாசி பழம் பைனாப்பிள் என்னது அன்னாசி பழம் இதெல்லாம் என்ன பண்ணுவோம் ஜாக் ஃப்ரூட் மாதிரி தான் இதையும் கட் பண்ணி அந்த தோல்லாம் எடுத்துட்டு அதை சாப்பிடுவாங்க சரியா கண்ணே ஓகே வாட் ஆர் திஸ் பேஜ் என்ன பார்த்தோம் ஃபர்ஸ்ட் ஸ்மால் ஃப்ரூட்ஸ் பார்த்தோம் கிரேப்ஸ் ஜுஜுபா நெக்ஸ்ட் பிக் ஃப்ரூட்ஸ் பார்த்தோம் வாட்டர்மெலன் ஜாக் ஃப்ரூட் நெக்ஸ்ட் சோர் டேஸ்ட்ல என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் லெமன் கூஸ்பெரி ஸ்வீட்டா என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது பனானா கஸ்டர்ட் ஆப்பிள் சப்போட்டா நெக்ஸ்ட் போத் இன் டேஸ்ட் ஸ்வீட் அண்ட் சோர் இனிப்பாகவும் இருக்கும் புளிப்பாகவும் இருக்கும் அப்படின்றது எது பார்த்தோம்னா கிரேப்ஸ் அண்ட் பைனாப்பிள் ஓகே நெக்ஸ்ட் வீ கோ டு த நெக்ஸ்ட் பேஜ் பேஜ் நம்பர் 99 நெக்ஸ்ட் வீ கோ டு பேஜ் நம்பர் 99
these. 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 A R E R. S O M E some. D R Y dry. F R U I T S fruits. Dry fruits. ये बात नहीं करते हैं. Dry fruits हैं ना दे. काइंड फलंगल. काइंड बोलना एप्पल मैंगो ला कांच पुना आदेश सफर दा. आदेश कने. इंगे dates. இந்த ரைஸ் இன் சப்ரஸ் சொல்லுவாங்க டேட்ஸ் என்னது பேரிச்சம்பழம் டேட்ஸ் என்னது பேரிச்சம்பழம் அதில் பச்சையாக இருக்கும் சாப்பிட முடியாது அது நல்லா காஞ்ச வரதா சாப்பிடுவாங்க அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பேர் தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் இதுக்கு என்ன பேர் ட்ரை ஃப்ரூட்ஸ் இது பார்க்கலாமா டிஏ டிஎஸ் டேட்ஸ் ஆர்ஏஐஎஸ்ஐஎன்எஸ் ரைசின்ஸ் இது எனக்கு ரைசின்ஸ் அப்படின்னா உலர் திராட்சை இது எதில் போடுவாங்க உலர் திராட்சை பாயாசத்தில் போடுவாங்களா பொங்கல்ல போடுவாங்களா சக்கரை பொங்கல்ல எஸ் நெக்ஸ்ட் ஒன் ஃபிக்ஸ் எஃப் ஐ ஜிஎஸ் ஃபிக்ஸ் ஃபிக்னா எனக்குன்னு அத்திப்பழம் ஃபிக்னா என்னது அத்திப்பழம் அதை வந்து ட்ரை காயை வச்சு சாப்பிட்றது பேர் தான் ஃபிக்னாலே அத்திப்பழம் தான் சரியாக்குன்னு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா ஃபிக்ஸ் டு யூ லைக் ஃபிக் சாப்பிட்ருக்கீங்களா ஓகே யூ டேஸ்ட் இட் அண்ட் டெல் டு மீ நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா என்கிட்ட சொல்லுங்க ஓகே ஓகேண்ணே நெக்ஸ்ட் டு யூ நோ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க என்ன உங்களுக்கு தெரியுமா பாருங்க BIRDS பேர்ட்ஸ் ANDI அண்ட் SUUIRRELS ஸ்குரேல்ஸ் பேர்ட்ஸ் அண்ட் ஸ்குரேல்ஸ் லைக் ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் யாருக்கு பிடிக்குமா இந்த பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா பறவைகளுக்கும் ஸ்குரேல்ஸ்னா அணில் அணில் கடிச்ச படம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இந்த கொய்யா படம்லாம் அணில் கடிச்சிருந்தா டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ பேர்ட்ஸ்க்கு ஸ்குரேல்ஸ்க்குலாம் ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும் மாமா இங்கே பாருங்கள் என்னென்ன பேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சி தேர் இஸ் எ பேர்ட் நெக்ஸ்ட் ஒன் பேரட் ஸ்குரேல் பேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்கண்ணே கிளிக்கு அணிலுக்கு இதுக்கெல்லாம் பறவைகள் எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரூட்ஸு ரொம்ப பிடிக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் மேட்ச் த ஃப்ரூட்ஸ் வித் த கட் போர்ஷன்ஸ் இங்கே ஃப்ரூட்ஸோட ஃபுல் பார்ட் கொடுத்துருக்காங்க இந்த பக்கம் அதோட ஹாஃப் கொடுத்துருக்காங்க நீங்கள் என்ன பண்ணும் கரெக்டாக மேட்ச் பண்ணும் Shall we do it? பண்ணலாமாக்கண்ணே ஓகே ஃபர்ஸ்ட் ஒன் வாட் இஸ் திஸ் திஸ் இஸ் அன் ஆப்பிள் இதோட பாட்டு எங்கே இருக்குது எஸ் இங்கே இருக்கா இதுக்கு ஒரு லைன் போட்டோமா நெக்ஸ்ட் வாட் இஸ் திஸ் பப்பாயா திஸ் இஸ் அ பப்பாயா வெரி குட் நெக்ஸ்ட் ஒன் பைனாப்பிள் திஸ் இஸ் அ பைனாப்பிள் இப்போ இதோட கட் பண்ண பார்ட்ஸ் பாருக்கண்ணே எப்படி இருக்குன்னு திஸ் இஸ் பைனாப்பிள் Okay, so you have learned about many kinds of fruits. You describe a fruit and your friend should name it. இப்போ உங்களுக்கு ஒரு கேம் சொல்லியிருக்காங்க நீங்கள் ஏதோ ஒரு ஃப்ரூட்டை பற்றி சொல்லுவீங்க அதை உங்கள் ஃப்ரெண்டே கண்டுபிடிப்பாங்க இப்போ எதை சொல்கிறான்னா இப்போ நம்ம கிரேப்ஸ் எடுத்துக்கோச்சிக்க இட் இஸ் சோர் இன் டேஸ்ட் இட் இஸ் ஸ்மால் இன் சைஸ் இட் இஸ் இன் கிரீன் கலர் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவான் இட்ஸ் கிரேப்ஸ் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சி சொல்லுவான் இட்ஸ் அ கேம் ஃபார் யூ சரியா கண்ணே அந்த மாதிரி நீங்கள் மற்ற ஃப்ரூட்ஸ் கூட டிஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கலாம் இட் இஸ் எ கேம் ஓகே ஓகேண்ணே இப்போ இந்த பேஜில் நம்ம என்ன பார்த்தோம் ட்ரை ஃப்ரூட்ஸ் பற்றி பார்த்தோம் பேர்ட்ஸ் அண்ட் ஸ்குரல்ஸ்க்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அடுத்து இதில் ஒரு மேஜிக் பண்ண மக்கண்ணே நெக்ஸ்ட்டு வி கோ டு அன் ஆக்டிவிட்டி ஓகே ஓகேண்ணே நெக்ஸ்ட் பாருங்கள் ஃப்ரூட்ஸ் ஆர் க்ரோன் இன் ஆர்ச்சர்ட் ஃப்ரூட்லாம் எங்கே கண்ணு வளர்த்துவாங்க ஆர்ச்சர்ட் இந்த தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த தோட்டத்தில் வளர்த்துவாங்க How do they reach our homes from there? அங்கேருந்து எப்படி நம்ம இடத்துக்கு வருது How do they reach our homes from there? அங்கேருந்து எப்படி நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்றது கேட்குறாங்க Sequence the pictures in the right order by numbering them. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்கத கரெக்டாக நம்பர் போட போகிறோம் ஓகே ஓகேண்ணே வி புட் த நம்பர்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள் இப்போ எடுத்தோடனே மேங்கோ வந்து கடைக்கு வந்துருமாக்கண்ணே இது கம் நோ ஃபஸ்ட் என்ன பண்ணோம் மரத்துலேருந்து மாங்காயை பொறிக்கணும் மரத்துலேருந்து அதை பொறிக்கணும் இல்லையா ஸோ நீ என்ன பண்ணுற அந்த ஹெச்சருக்கு இல்லையா கண்ண கீழே நல்லா கவனிங்க இந்த ஹெச்சருக்கு இல்லையா அது பக்கத்தில் இருக்க பாக்ஸ் என்ன போடுறீங்க ஒன் அந்த ஹெச்சுன்னு இருக்க நான் இடத்துல ஒன் மரத்துலேருந்து பொறிச்சாச்சு அடுத்து அதை என்ன பண்ணோம் கூடையில் போடுவாங்க இல்லையா எஸ் அதை பொறிச்சவாட்டி என்ன பண்ணுவாங்க கூடையில் போடுவாங்க அது வந்து டூ பீன்றதுக்கு டூ பேஸ்கெட்டில் போடுவாங்க இல்லையா எஸ் நெக்ஸ்ட் ஒன் என்ன கண்ணு வருங்க த்ரீ
அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்க அந்த பேஸ்கெட்ல வச்சதை எடுத்து மெர்ச்சன்ட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க வியாபாரிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க இல்லையா கொடுத்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அது என்ன weight இருக்குது எவ்வளவுன்னு பார்ப்பாங்க இல்லையா சோ f வந்து நம்பர் 3 இந்த f இருக்குலன்னு அதுக்கு நம்பர் 3 அத போட்டுக்கிங்க இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்றாங்க फोर्थ वन இதிலிருந்து அவங்க என்ன பண்றாங்க எடுத்துட்டு போறாங்க இங்க வந்து கொடுத்துட்டாங்க மெர்ச்சன்ட் கொடுத்துட்டாங்க அதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க இங்க இருந்து அந்த பாஸ்கெட்ல வச்சு வச்சு எடுத்துட்டு போய் எங்க கொட்ட போறாங்க அந்த லாரியில கொண்டு போய் அது கொடுக்க போறாங்க சோ d1 4 d1 என்ன நம்பர் போறீங்க 4 ஓகே பண்ணே நெக்ஸ்ட் நம்பர் 5 இப்போ இங்க இருந்து எடுத்து போனாட்டி அடுத்து இங்க இங்க வராங்க அந்த லாரியில அத கொட்றாங்க e1 நம்பர் 5 இங்க நம்பர் போறீங்க 5 நெக்ஸ்ட் 6th one இப்ப லாரில அதலத்தியா கரெக்ட் பண்ணியாச்சு அத என்ன பண்ணுவாங்க எடுத்துட்டு போவாங்க இல்லையா சோ இந்த லாரி கிளம்பிச்சா அது நம்ம என்ன பண்ணுவீங்க 6 c1 க்கு நம்பர் 6 c க்கு நம்பர் 6 ஓகே 7th one இப்ப இந்த லாரி எங்க போகுது இட் கோஸ் டு எ மார்க்கெட் அது எங்க போகுது மார்க்கெட் போகுது g1 அதுக்கு 7 g க்கு என்ன போடுங்க நம்பர் 7 நெக்ஸ்ட் பிளாஸ் அது யார்கிட்ட வந்து நாம அத போய் வாங்குறோம் சோ a1க்கு நம்பர் 8 a1க்கு நம்பர் 8 சோ இப்போ இந்த ஆர்டர் இப்போ இந்த நம்பர்ஸ் ன ஆர்டர் அகைன் நான் ரீகால் h க்கு என்ன நம்பர் போடுங்க 1 b க்கு நம்பர் 2 f க்கு 3 d க்கு 4 e க்கு 5 c க்கு 6 g க்கு 7 a க்கு 8 ஓகே தானே நம்பர்ஸ் போட்டீங்களா ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க மரத்துல இருந்த மேங்கோவை பொறுக்கிறாங்க தே பிக் அப் தி மேங்கோஸ் தென் புட் இட் இன் தி பாஸ்கெட் பாஸ்கெட்ல போடுறாங்க அதுக்கு அப்புறம் அதை எங்க கொண்டு போறாங்க மர்ச்சன்ட் வியாபாரிட்ட கொண்டு போய் குடுக்குறாங்க அதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அதை எடுத்து போய் லாரியில அந்த மொத்தமான இடத்துல இருந்து லாரி கொண்டு போறாங்க நெக்ஸ்ட் அந்த லாரியில எல்லாத்தையும் கொட்டுறாங்க லாரியில கலெக்ட் பண்றாங்க அடுத்து என்ன பண்றாங்க லாரி கிளம்பிருச்சு அது எங்க போகுது மார்க்கெட் போகுது மார்க்கெட்ல இருந்து நாம அத வாங்கி சாப்பிடுறோம் சோ திஸ் இஸ் தி ஜர்னி ஆஃப் யுவர் ஃப்ரூட் ஒரு ஃப்ரூட் எப்படி நம்ம கைக்கு வருது அப்படின்றத இதல கொடுத்துருக்காங்க ஓகே கண்ணே நெக்ஸ்ட் பாருங்க WHAT what DOES does THIS this PICTURE picture SHOW show நீங்க ஒரு பிக்சர் பாக்குறீங்களா கண்ணே இந்த பிக்சர் உங்களுக்கு என்ன சொல்லுது இதல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சிக்கிறீங்க பாருங்க என்ன பண்றாங்க எஸ் ஆல்வேஸ் வாஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் बिफोर யூ ஈட் நீ சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸையும் கண்டிப்பா வாஷ் பண்ணி தான் சாப்பிடணும் ஓகேவா நல்லா வாட்டர்ல வாஷ் பண்ணாலே போதும் நீங்க சோப் போட்டு இதெல்லாம் வாஷ் பண்ண தேவையில்லை சரியா கண்ணே என்ன பண்ணோம் வெறும் வாட்டர்ல இருந்து வாஷ் பண்ணீங்கனா போதும் ஓகேவா சோ இந்த இடத்துல நாம என்ன பார்த்தோம் ஃப்ரூட்ஸ் பார்த்திருக்கோம் ஓகே கண்ணே நெக்ஸ்ட் வி கோ டு தி எவாலியேஷன் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் எக்சர்சைஸ் பார்க்க போறோம் ஓகே கண்ணே ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க சர்க்கிள் தி பிக் லீஃப் இங்க ரெண்டு லீஃப் கொடுத்திருக்காங்க சி இது எதுக்குன பெருசா இருக்குது ஃபர்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன்னா எஸ் தி செகண்ட் ஒன் இஸ் பிக் சோ அது என்ன பண்றீங்க சர்க்கிள் பண்ணிறீங்க இட்ஸ் a பாம் லீஃப் ஃபர்ஸ்ட் ஒன் என்ன தெரியுதா கண்ணே பீட்டல் லீஃப் வெட்டலைன்னு சொல்லோம்லையா அது சோ இது பீட்டல் லீஃப் நெக்ஸ்ட் ஒன் பாம் அப்படினா பனை ஓலை அப்படி சொல்றாங்க கண்ணே அது பெருசா இருக்கும் வெட்டலை எப்படி இருக்கும் சின்னதா இருக்கும் ஓகே செகண்ட் ஒன் சர்க்கிள் தி வெஜிடபிள் which is orange in color இங்க டு வெஜிடபிள்ஸ் கொடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் கேரட் அண்ட் செகண்ட் ஒன் இஸ் பிட்டர் கார்ட் இதுல எதுக்குன்னு ஆரஞ்சு கலர்ல இருக்குது திஸ் ஒன் Is it in orange color? No. This one is orange color. அப்ப இது என்ன கலர் கண்ணு? Green color. இது என்ன கலர்? Green color. Okay. Next one. Circle the long vegetable. Circle the long vegetable. இது ரொம்ப நீளமா இருக்குதா அந்த வெஜிடபிளை சர்க்கிள் பண்ண சொல்லிருக்காங்க. ரெண்டையும் பாருங்க. Yes. This one is the long vegetable. And this is the short vegetable. Okay. Next,
circle the juicy fruit. Circle the juicy fruit. Banana la namu juice podum yekane? No. Orange la juice podalam illaya? Yes. So it is the juicy fruit. Orange is a juicy fruit. Next, circle the sour fruit. Sour na enakana? Pulippu. Sour na enadhu? Pulippu. Okay va. So which one is sour in taste? Yes, lemon is sour in taste. Jackfruit eppadi kana irukku? Adhu inippa irukum. It is sweet in taste. Okay, next one. Look at the pictures. Which flowers have a pleasant smell? Tick them. Which one? Pleasant smell idhula edhukku varum paarenga. Rose la smell varum, jasmine la smell varum. Indha firecracker la varum. Firecracker enna kane? Kanagamara poo idhula varadhu. Next, frankipani. Sammangi poo nu padichom illaya? Idhula smell varum. So இத மட்டும் கிராஸ் பண்ணிட்டு மீதி எல்லாத்தையும் என்ன பண்றீங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் फोर्थ எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டு 3rd ஒன் மட்டும் கிராஸ் பண்ணிரு ஓகே ஓகே நெக்ஸ்ட் மேட்ச் ஃபாலோயிங் பை டிராயிங் லைன்ஸ் மேட்ச் ஃபாலோயிங் பை டிராயிங் லைன்ஸ் சோ ஃபர்ஸ்ட் ஒன் இந்த வெஜிடபிள் வச்சு என்ன கண்டு பண்ணலாம் வெஜிடபிள் பிரிண்டிங் பண்ணலாமா நெக்ஸ்ட் ஒன் ஆப்பிள் வச்சு என்ன பண்ணலாம் ஜூஸ் நெக்ஸ்ட் மேங்கோ லீஃப் வச்சு நம்ம வீட்ல கட்டுவாங்க இல்லையா எஸ் ரோஸ் இட்ஸ் யூஸ் ஃபார் பொக்கே இந்த அழகு பண்றாங்க இல்லையா வீட்ல அதுக்கு யூஸ் ஆகும் ஓகே ஓகே சோ வி ஃபினிஷ் திஸ் லெசன் வாட் இஸ் தி ஹோம் வொர்க் ஃபார் யூ டுடேஸ் ஹோம் வொர்க் ரைட் லெசன் So you write the homework and read well the lesson. Thank you, students.